டீத் கிரைண்டிங்லேருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மேஜிக் அப்ளையன்ஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? டீத் கிரைண்டிங்கிறது இப்போ ஒரு காமன் ஃபினாமினன் ஆயிடுச்சு. காலையில் எந்திரிக்கிறப்ப எனக்கு ஜால பெயின், காதில் வலி, கழுத்து வரைக்கும் எக்ஸ்டெண்ட் ஆகுது, தலைவலியான தெரியல, பல்லில் கூச்சம், இது எல்லாமே உங்களுக்கு பிரக்சிசம்னால வர்றது தான். செல்ஃபோன்ஸில் நம்ம ஸ்க்ரீன் கார்டு போடுற மாதிரி உங்கள் டீத்தில் ஒரு தின் லேயராக இருக்கும், ரப்பரி மெட்டீரியலில் இருக்கும், ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். இதை போட்டுக்கிறப்போ உடனே உங்கள் டென்டிஸ்ட்டை விசிட் பண்ணுங்கள், நைட் கார்டு பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பர்சனலாக நானுமே ஒரு நைட் கார்டு டெய்லி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். அண்ட் இட் கிவ்ஸ் மீ மேசிவ் ரிலீஃப் ஃப்ரம் all the jaw pains.